ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் மகிழ்ந்து மருத்துவர். ஃபோர்டு ஃபிகோ 2012 மாடலு டீசல் வண்டி. கிளச் கம்ப்ளைண்ட்டுன்னு சொல்லிட்டு வந்திருக்கு. ஸோ கிளச் கம்ப்ளைண்ட் வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்குன்னு ஃபஸ்ட்டு நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், வீடியோவில் போட்டிருக்கேன். இதில் வந்து அதையும் தாண்டி இந்த வண்டி வந்து ஒரு சில வண்டி வந்து ஒரு முக்கால் கண்டிஷன் ஆஃப் கண்டிஷன் இருந்ததுன்னா அப்படி கண்டுபிடிச்சிடலாம். இந்த வண்டி வந்து ரொம்ப அதையும் தாண்டி ஓடிடுச்சு. என்ன இப்போ இந்த வண்டியோட ஸ்டேட்டஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, கியர் விழுகும், வண்டி ரேஸ் ஆகும், ஆனால் பொறுமையாக தான் மூவ் ஆகும். கிளச்சோட கண்டிஷன் வந்து சுத்தமாக வீக் ஆயிடுச்சு. ஸோ நான் அதை எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி வண்டி மூவ் பண்ணி காமிக்கிறேன். வண்டி பார்த்திங்கன்னா 1:45 ஓடி இருக்கு. ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பண்ணி காமிக்கிற பாருங்க. பார்த்திங்கன்னா இனிஷியல் மூவிங்கே சுத்தமாக இல்லை. ஃபோர்டு ஃபிகோ இந்த வண்டியில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிளச்சை விடும்போது அப்படியே டக்குன்னு ஒரு இனிஷியல் இதாகும். ஸோ அந்த ஃபீலே இந்த வண்டியில் சுத்தமாக இல்லை. பாருங்கள், ஃபுல்லாக ரேஸ் பண்ணுறேன், வண்டி இந்தளவுக்கு தான் போகுது. கிளச்சிலேருந்து நான் கால் எடுத்துட்டேன், இப்போ ரிவர்ஸ் போடுறேன். சுத்தமாக இந்த மேடே ஏறல, வண்டி பொறுமையாக தான் போகுது, சுத்தமாகவே நகரில். பாருங்கள், ரிவர்ஸ் போட்டேன். ஸோ பின்னாடி வந்து ஏற்றுனாது இந்த மேடே ஏறுது. மறுபடியும் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு கியர் போட்டேன். இந்த அளவுக்கு ரேஸ் பண்ணி இவ்வளோ தான் போகுது. கிளச் இதில் வந்து டோட்டலாகவே டேமேஜ் ஆகிருக்கும். இந்த கண்டிஷன் தான். ஸோ நான் இப்போ இதில் வந்து கிளச் செட்டு தான் மாற்ற போகிறேன். ஸோ இந்த வண்டியை பொறுத்தளவு நீங்கள் கிளச் செட்டு மாற்றும் போது கிளச் ரிலீஸர் பேரிங்கும் சேர்த்து மாற்றி விட்ருங்க. கிளச் ரிலீஸ் பேரிங் ஹைட்ராலிக் டைப் தான் வரும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு கிளச் ரிலீஸ் பேரிங்கை வந்து உங்களுக்கு லைஃப் இதாச்சுனாலும் உங்களுக்கு வந்து நீங்கள் திருப்பி கியர் பாக்ஸ் இறக்கி ஏற்றுறது ரொம்ப ரிஸ்க்கு. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, கிளச் ரிலீஸ் பேரிங்கு கையோட செட்டோட மாற்றி விட்டிங்கன்னா கிளச் டிஸ்கவர்ஸ் முடியே கிளச் டிஸ்கவர்ஸ் முடியே அந்த கிளச் ரிலீஸ் பேரிங் ஃப்ளை வீல் வந்து வண்டியோட எப்படி சொல்கிறோன்னா அதை கழட்டி பார்த்தா தான் எங்களுக்கு தெரியும். ஸோ இந்தளவுக்கு ஓடி இருக்குங்கும்போது கண்டிப்பாக நம்ம ஃப்ளை வீல் லேத்தில் கொடுத்து த்ரூ பண்ணி போட்டிங்கன்னா கொஞ்சம் லைஃப் வரும், கிளச் டிஸ்கோட லைஃப் வரும். இல்லை நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா கிளச் டிஸ்கில் ஒரு 50 கிலோமீட்டர் ஓடுது அப்படின்னா கிளச் டிஸ்கோட லைஃப் வந்து ஒரு 35-40 உங்களுக்கு வந்து டோட்டலாக வந்து டேமேஜ் ஆயிரும். ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த கண்டிஷன் இருக்கிற வண்டி எல்லாம் மோஸ்ட்டாக வந்து நீங்கள் ஃப்ளைவீல் செக் பண்ணிட்டு மெஷர்மெண்ட் எடுத்து பார்த்துட்டு மெஷர்மெண்ட் கம்மியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து அதுவும் இல்லாமல் ஸ்கோரிங் மாதிரி விழுந்திருக்கும். அதுவும் இல்லாமல் கிளச் டிஸ்கோட அந்த மெட்டல் இதெல்லாம் வந்து ஃப்ளைவீலில் வந்து எப்படி சொன்னால் ஒரு மாதிரி டேமேஜ் பண்ணியிருக்கோம். ஸோ அதெல்லாம் எடுத்துகிட்டு லைட்டாக ஒரு நீங்கள் லேத்தில் கொடுத்து நீங்கள் வந்து இது பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளச் டிஸ்கோட லைஃப் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ வந்து உங்களுக்கு எப்படி சொன்னாக்க அந்த ஒரு சில வண்டியில் கிளச் டிஸ்க் போட்டாலும் ஜென்டரிங் வரும். ஸோ அதெல்லாம் வந்து ஃப்ளைவீல் கம்ப்ளைண்ட்னால தான். ஸோ நீங்கள் லேத்தில் கொடுத்து கரெக்டாக மெஷர்மெண்ட் எடுத்து செக் பண்ணி மெஷினிங் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் வைஸும் நல்லாயிருக்கும். ஸோ உங்கள் கிளச் டிஸ்கோட லைஃபும் நல்லாயிருக்கும். ஸோ இதுக்கு கியர் பாக்ஸ் இறக்கி வச்சிட்டோம். ஸோ கியர் பாக்ஸ் இங்கே இருக்குது. இதில் வந்து ரிலீஸ் பேரிங் போயிடுச்சு. ஸோ ரிலீஸ் பேரிங் பார்த்திங்கன்னா சவுண்டு வருது, சவுண்டு மாதிரி வரன்னு சவுண்டு வருது. அதுவும் இல்லாமல் மோஸ்ட்டாக நீங்கள் கிளச் பிளேட் மாற்றும் போது கண்டிப்பாக அதுக்கு நீங்கள் ரிலீஸ் பேரிங் மாற்றிடுங்க. ஸோ அதுதான் பெட்டராக இருக்கும். உங்களுக்கு கவர் சிம்பிளி கழட்டி காமிக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் நான் கவர் அசம்பிளி போர்டு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டேன். கழட்டி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கிளச் பிளேட்டு பார்த்திங்கன்னா தெரியும், இந்தளவுக்கு ஓடி இருக்கு. சுத்தமாக அந்த இதே இல்லை. உங்களுக்கு வெளியே எடுத்து காமிக்கிறப்போ இது வந்து ஃப்ளைவீல் பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஃப்ளைவீலில் சட்டி இருக்குது பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ இந்தளவுக்கு ஓடி இருக்கும்போது நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஒரு மாதிரி அன்ஈவனாக இருக்குது பார்த்திங்களா, இந்த இடத்துல நல்லாவே இதாக இருக்குது. ஸோ அந்த கிளச் பிளேட்டோட ஆச்சு அப்படியே இதில் விழுந்துடும். அது இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் இது இப்போது ஃப்ளைவீல் ஃபுல்லுமே இதாகிடுச்சு. ஸோ நான் அந்த கிளச் பிளேட்டோட அந்த செராமிக் மெட்டீரியல்ஸ் ஃபுல்லுமே வந்து தேஞ்சிருச்சு, தேய்மானம் ஆயிடுச்சு. இந்த சைடு கவர் அசம்பிளி சைடு சுத்தமாக முடிஞ்சது. ஸோ ஃப்ளைவீல் சைடு கூட கொஞ்சம் இருக்கனால ஏதோ கொஞ்சம் இருந்தாலுமே ஃப்ளைவீலில் டேமேஜ் ஆகிருக்கு. அந்த சொத்தை நான் சொன்ன மாதிரி சொத்தை விழுந்திருக்கு. ஸோ அதை நீங்கள் லேத்தில் கொடுத்து கொஞ்சம் ஓரளவுக்கு லைட்டாக மெஷினிங் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு கிளச் டிஸ்கோட லைஃப் கொஞ்சம் நல்லா கிடைக்கும். நான் உங்களுக்கு கிளச் பிளேட்டை வெளியே எடுத்து காமிக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு ஓடி இருக்குன்னு. ஸோ இதனால தான் வண்டி உங்களுக்கு வந்து ஃபுல்லாக ரேஸ் ஆகி உங்களுக்கு சுத்தமாகவே மூவே ஆகலை. இந்தளவுக்கு ஓடி இருக்குது. இப்போ கவர் அசம்பிளியில் சுத்தமாகவே நல்லா ஸ்கோரிங்கே விழுந்துருச்சு. இது கவர் அசம்பிளி டோட்டலாகவே டேமேஜ் ஆகிருக்கு. ஸோ நம்ம கிளச் டிஸ்க்கு, கவர் அசம்பிளி அண்ட் ரிலீஸ் பேரிங்கு, ஸோ நம்ம ஃப்ளைவீலும் நம்ம லேத்தில் கொடுத்து த்ரூ பண்ண போகிறோம். ஸோ இதெல்லாம் பண்ணி தான் இந்த வண்டிக்கு போட போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இதுக்கு வந்து இப்போது பொருள் வாங்கியாச்சு. இது வந்து கிளச் ரிலீஸ் பேரிங்கு. இந்த ஃபோர்டு ஃபியஸ்டா, ஃபிகோ டீசல் வண்டிகளுக்கு வந்து கிளச் ரிலீஸ் பேரிங் வந்து நீங்கள் மோஸ்ட்டாக ஓஇ போட்டுக்குங்க. ஏன்னா இது வந்து நிறைய வண்டிக்கு ஃபஸ்ட்டு வந்து அதர் மேக் போட்டு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. ஸோ அதனால தான் சொல்கிறேன். இது வந்து மோஸ்ட்டாக இந்த ரிலீஸ் பேரிங் டைப், இந்த டைப் பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து அந்த ஃபோர்டு ஃபியஸ்டா, ஃபிகோ இதுக்கெல்லாம் வந்து ஒரிஜினல் போட்டுக்குங்க. ஸோ இதுவும் நானும் ஒரிஜினல் தான் போகிறேன். மற்ற கிளச் டிஸ்க் கவர் அசம்பிளி கூட ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஸோ ரிலீஸ் பேரிங்கை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஒரிஜினல் போட்டுக்குங்க. அப்புறம் கிளச் டிஸ்க் கவர் அசம்பிளி. ஸோ இதில் இன்ஜின் பெட் ஒன்று போயிருந்தது. ஸோ அதனால் இன்ஜின் பெட்டு ஒன்று மாற்றி விடுறோம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போது நாங்கள் கியர் பாக்ஸ் எல்லாம் ஏற்றிட்டோம். கிளச் டிஸ்க் கவர் அசம்பிளி, ஃப்ளைவீல் த்ரூ பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து கிளச் ரிலீஸ் பேரிங் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஓஇ தான் போட்டிருக்கு. ஸோ நீங்கள் இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு அதுக்கு ஓஇயே போடுங்க. அதர் மேக் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கம்ப்ளைண்ட் வரும். இப்போ இல்லைனாலும் கண்டிப்பாக ஃபியூச்சரில் கம்ப்ளைண்ட் வரும். அதே நீங்கள் ஓஇ போட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் வராது. ஸோ நான் இப்போ இதை மூவ் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஆட்டோமேட்டிக்காக கிளச்சிலேருந்து கால் எடுக்கும்போதே வண்டி மூவ் ஆகுது. ஸோ அங்கே ஃபஸ்ட் டைம் நான் உங்களுக்கு அதாவது கிளச் ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு பிக்கப்பே இல்லை. ஸோ பார்த்திங்கன்னா லைட்டாக தான் கொடுத்துருக்கேன். வண்டி பார்த்திங்கன்னா நல்லா போகுது. ஸோ வண்டி பார்த்திங்கன்னா 1:45 ஓடி இருக்குது. வண்டி இனிஷியல் பிக்கப் எல்லாமே ஓகே. ஸோ இந்த பிக்கப் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஃப்ளைவீல் த்ரூ பண்ணி போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு ஃப்ளைவீல் த்ரூ பண்ணி போடலினாலும் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். பட் ஆனால் இருந்தாலும் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கிளச் லைஃப் வந்து டோட்டலாக உங்களுக்கு கம்மியாயிரும். இதெல்லாம் மோஸ்ட்டாக ஓரளவுக்கு ஒரு 80,000 கிலோமீட்டர் அந்த ரேஞ்ச் ஓடுது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 50 அப்படிங்கும்போது வீக் ஆக ஆரம்பிச்சு. கிளச்சை பொறுத்த அளவுக்கு எவ்வளோ ஓடுதுன்னு எங்களாலேயே சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அது ஓட்டுறவரோட இந்த டிரைவிங் ஸ்டைலை பொறுத்தது தான். ஒரு சிலர் வந்து கிளச் மேலேயே கால் வச்சு ஓட்டுவாங்க. ஒரு சிலர் வந்து கியர் ஷிஃப்ட் பண்ணும்போது மட்டும்தான் கிளச் மேலே கால் வைப்பாங்க. ஸோ அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கிளச் லைஃப் வந்து அதிகமாக கிடைக்கும். ஸோ இது வந்து அப்படி நம்ம சொல்ல முடியாது. மோஸ்ட்டாக பார்த்திங்கன்னா கம்பெனி ரெக்கமெண்டட் பார்த்திங்கன்னா ஒரு 80,000 கிலோமீட்ரு. மோஸ்ட்டாக ஒரு சிலர் வந்து 1,00,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓட்டினவங்களாம் இருக்காங்க. ஸோ அப்படிங்கும்போது இது டிரைவிங் ஸ்டைலை பொறுத்தது தான் கிளச்சோட லைஃப் வரதும் வராததும். ஸோ இது டோட்டலாக முடிஞ்சது வண்டி வேலை. பார்த்திங்கன்னா தேர்ட் கியரை மாற்றி நான் கியர் டவுன் பண்ணி இழுக்கிறேன். ஸோ அப்படிங்கும்போது வண்டி பிக்கப்லாம் நல்லாயிருக்கு. ஓவராலாக அந்த வண்டி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.